குட் குட் மார்னிங் அண்ட் ஹாப்பி சாபத். இன்றைக்கி என்னுடைய நேச்சர் டாக் என்னென்னா, காட் வந்து நேச்சராக ஒரு மேன் கூட பண்ணாங்க. அது யோனா கூட காட் வந்து யோனா கிட்ட ப்ராஃபிட் யோனா கிட்ட வந்து, நீ நினைவு பட்டத்துக்கு போ, அவங்க போய் என்னை பற்றி எல்லாம் சொல்லு, அவங்க அந்த பட்டணத்தை நான் அழிச்சிடுவேன் அப்படின்னாங்க. அப்போ யோனா வந்து அங்கே போல் வேற ஒரு பட்டணத்துக்கு கப்பல் ஏறி போனாங்க. அங்கே வந்து அப்போ அந்த கடலில் வந்து ஒரு புயல் இருந்துச்சு. அப்போ வந்து யோனா சொன்னாங்க அவங்கள்ட்ட, நீங்கள் வந்து என்னை தூக்கி கடலில் போட்டுருங்க, அப்போ இந்த புயல் நின்றுட்டோன்னாங்க. அப்போ அவங்க வந்து 3 டைம்ஸும் பேப்பர் வந்து போட்டாங்க. அப்போ வந்து அங்கே 3 டைம்ஸும் அதே மாதிரி வந்ததுனால யோனாவை தூக்கி போட்டாங்க. அப்போ வந்து ஒரு பெரிய ஃபிஷ் வந்து அவன் முழுங்கிடுச்சு. அப்புறம் யோனா அவருடைய தப்பெல்லாம் அவருக்கு தெரிஞ்சதுனால ஒரு 3 டேஸ் வந்து ஃபாஸ்டிங்கில் ப்ரேயர் பண்ணாங்க. அப்போ அந்த ஃபிஷ் வந்து அவங்கள கரையில் விட்டுடுச்சு. இதுதான் என்னோடய சிறுநீச்சல்.